Good afternoon, one and all. Today we will be seeing one more important topic regarding both mains as well as GS paper. In our last class, or the last session, we have talked about medical biotechnology. In this continuation, we will be seeing about forensic biotechnology and some left out parts of medical biotechnology. மெடிக்கல் பயோடெக்னாலஜி வந்து ரொம்ப ஒரு வாஸ்டான ஒரு ஏரியா அண்ட் லாட் ஆஃப் க்வெஸ்சன்ஸ் கேன் பி எக்ஸ்பெக்டட் ஃப்ரம் தட். இன்னைக்கு அதுல ஒரு சில பார்ட்ஸ் விச் வி ஹவ் நாட் டெல்ட் வித் அதையும் நம்ம பார்ப்போம். அதோட வி வில் பி டீலிங் வித் ஃபாரன்சிக் பயோடெக்னாலஜி ஆல்சோ. ஐ ஹவ் கிவன் மை டாபிக் அஸ் டிரான்ஸ்ஜெனிசிஸ் அண்ட் forensic biotechnology. So transgenic animals is another important topic which also we will be covering today. Transgenesis and the pair learnde we can understand that some other gene is trans vela innor edathil irundhu ulla vandirukra oru gene irukra oru organism da nam transgenics and the process is nam transgenics genesis or transgenetics appdi nam solrom. And another important application of biotechnology is in forensic department. Maina innum nariya transgenesis cloning adla la innum nariya applications irukku. Oru silada we can underline it today, oru silada we can see it in detail, which is very important in examination point of view. GS paper la kuda inda topics la nu nariya questions vandirukku. Blue gene project and ACTN3 gene. So blue gene project is another topic. We'll ACTN3G நம்ம இப்ப பார்க்கலாம். DNA fingerprinting and its utility. Brief notes on gene doping. That also we'll be seeing today. In the fourth question la DNA recombinant technology we have already seen in medical biotechnology. Transgenic animals நம்ம இப்ப பார்க்கலாம். Similarly human cloning. இதுல வந்து GS paper பொறுத்த வரைக்கும் with the basic knowledge you have in all these techniques, you will have to, as you know, you will have to write certain other points which may be regarding ethical issues or something related to the welfare of the country or something like this, is it dangerous or beneficial. So you will have to write your own views together with the basic idea. DNA fingerprinting and ribosome technologies with their applications. Ribosome technology health benefits la namak konja paathom. இன்னைக்கும் ஒரு சில பாயிண்ட்ஸ் வில் பி சீன். தென் டிஃபரன்ஷியேட் பிட்வீன் டிஎன்ஏ க்ளோனிங் அண்ட் ஹோல் அனிமல் க்ளோனிங். டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் இஸ் ரிப்பீட்டட்லி ஆஸ்க் க்வெஸ்டன் வேற வேற ஃபார்ம்ல தே ஹவ் ஆஸ்க் இட். ஃபாரன்சிக் பயோடெக்னாலஜி அண்ட் இட்ஸ் சிக்னிஃபிகன்ஸ். தென் ஹியூமன் ஜீனோம் ரிசர்ச் வந்து நம்ம மெடிக்கல் பயோடெக்னாலஜியில பார்த்தோம். But today we will be seeing about human genetic diseases. In the question vandu here you have asked to describe the process of DNA fingerprinting and indicate which of the following is used in DNA fingerprinting. Idla naalu terminologies irukku. Palindromic sequences of DNA, adu vandu it is a sequence in the DNA. And Shined Algarno, it is the ribosome binding site. Tata box, it is a typical sequence related with, all these are related with DNA sequences or the process of replication or transcription. But only VNTR is involved with DNA fingerprinting. Adiyum nam ini paakalam. Then molecular basis of the inherited diseases and their manifestations in humans. So inge vandu moonu diseases ketirukanga. In the disease plus certain other diseases also we can see today. Then biotechnology is a vital tool in modern forensic science is a direct question.
transgenic animals again. How are they produced, their contributions, and also they have asked about the ethical concerns. It's a very big question with, of course, a lot of marks. The same question, transgenic animals. Actually, once, I think it's in this year, பேப்பர் ஒன்லையும் கேட்டிருந்தாங்க, பேப்பர் டூலையும் கேட்டிருந்தாங்க, ஜுவாலஜி மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால டிரான்ஸ்ஜெனிக் அனிமல் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன், நாட் ஓன்லி டு த எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ, பட் ஆல்சோ டு த பேசிக் நாலெட்ஜ். ஹோல் அனிமல் க்ளோனிங் அண்ட் த ஸ்டெப்ஸ் இன்வால்வ். தென் ஆர்எஃப்எல்பி, வாட் ஆர் த அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ஆர்எஃப்எல்பி? ஆர்எஃப்எல்பி இஸ் அசோசியேட்டட் வித் ஃபாரன்சிக் பயோடெக்னாலஜி, அண்ட் தட் ஆல்சோ வி பி சீயிங். ஜெனிடிக் கவுன்சிலிங் அண்ட் ஜீன் தெரப்பி. ஜீன் தெரப்பி நம்ம டீடைல்டா போன மெடிக்கல் பயோடெக்னாலஜியில் பார்த்தோம், பட் அபவுட் ஜெனிடிக் கவுன்சிலிங் வில் பி சீன் டுடே. தென் விஎன்டிஆர்ஸ் அண்ட் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் டெக்னாலஜி தட் வில் சீ டுடே. ஹியூமன் ஜெனிடிக் டிசார்டர்ஸ், அங்க வந்து சிக்கல் செல் அனீமியா அண்ட் டூ அதர் டிசீஸ் கேட்டிருந்தாங்க. இங்க சிக்கல் செல் அனீமியா, டவுன் சிண்ட்ரோம் அண்ட் கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் கேட்டிருக்காங்க. ஓகே, I'm sorry for the disturbance. Let us continue. இப்போ வந்து இந்த DNA cloning வந்து டீடைலா நம்ம லாஸ்ட் செஷன்ல பார்த்தோம். Today we will be seeing about whole animal cloning. அதனால அதுக்கு முன்னாடி I just mention, முதல்ல நம்ம ஜெனெடிக் மெட்டீரியல் ஐசோலேட் பண்ணோம், ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் வச்சு டைஜஸ்ட் பண்ணோம், we amplified using PCR ligate பண்ணோம், அந்த ஸ்டிக்கி எண்ட்ஸ் தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது ஸ்டிக்கி எண்ட்ஸ் ஃபார்ம் ஆனாதான் ஈஸியா லைகேட் ஆகும். தென் வி இன்சர்டட் இட் இன்டு ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ, த ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ இன்டு ஹோஸ்ட், தென் ஃபைனலி வி ஐசோலேட்டட் ரீகாம்பினன்ட் செல்ஸ். நவ் வி வில் சி அபவுட் டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ். Transgenic animals refers to animals in which நம்ம ஏதோ ஒரு ஜீனோம்ல ஏதோ ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணி டெலிபரேட்டா deliberately makes a modification to the genome of the animal. We deliberately makes a modification to the genome of the animals. இந்த ஒரு modification நம்ம உருவாக்கணும்னா that we call it as அந்த animals we call it as transgenic animals. அப்போ transgenic animalsல they contain transgenes, அதாவது integrated sequences of cloned DNA. அந்த டிரான்ஸ்ஜீன்ஸ் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் தான் வி கால் இட் அஸ் டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ். இப்போ நார்மலி நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிஷியல் அனிமல் இருக்குதுன்னா அதுல ஒரு பெட்டர் அண்ட் குட் குவாலிட்டி பிரீட் நமக்கு வேணும்னு சொன்னா வி கேன் ப்ரொடியூஸ் டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் சோ தட் இன்க்ரீஸ்ட் மில்க் ஈல்ட் ஆர் சமதர் நமக்கு நமக்கு தெரப்பியூட்டிக்கா யூஸ் ஆகிற அனிமல்ஸை கூட இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெனிக் வேல நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். ஜெனிட்டிக்லி மாடிஃபைட் அனிமல்ஸ்
they are vital in the development of new treatments and cures for many serious diseases. Adhanala da, this topic is very fascinating and very attractive. Nariya researches are going on. Transgenesis is radically, this is radically a new technology. Yana idodi applications, agriculture, medicine, food, disease model, industrial purpose, drug development and research la, numerous applications are there for transgenic animals. Adhanala da, this topic is very attractive and very research field la topmost level la irukkakoodiya oru topic idu. They are also used in the production of pharmaceutical proteins and xenografts. Maina vandu transplantation la immune rejection irukum adha avoid padrathukku sila animals help. அந்த அனிமல் ஸ்டடிக்கு நம்ம நேச்சுரலி இருக்கிற அனிமல்ஸை விட இந்த ஜெனிட்டிக்கலி மாடிஃபைட் அனிமல்ஸ் ஆர் வெரி யூஸ்ஃபுல். இதுதான் இந்த டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் ஓட டெஃபினிஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ். ஹிஸ்டரி நம்ம பார்த்தோம்னா இந்த ஜெனிட்டிக்ஸ் பத்திலாம் படிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட ஆன்சஸ்டர்ஸ் ஒரு சில வே லைக் நல்ல ஒரு பசு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கணும் அப்படின்னா அந்த நல்ல கேரக்டர் உள்ள அந்த animal, they used to use it for breeding. அது naturally they were using it earlier. 1970ல இந்த ஒரு இத technologically they made it possible by making a chimeric mice. 74ல Brinster did it. என்ன பண்ணார்னா ரெண்டு embryos of different strains, different variety of ரெண்டு strains எடுத்து single embryo single அதாவது 8 cell stageல developmental stageலயே that he developed into a chimeric adult. அந்த adult அந்த strainல ரெண்டு strains உடைய characteristicம் இருந்தது. இப்போ DNA micro injection இதுதான் maximum use பண்ணிட்டு இருக்கிற technique. That was the first technique that was proved to be successful in mammals. It was first applied to mice. அதுக்கப்புறமா இப்போ நிறைய species, rats, rabbits, sheep, pigs, birds and fishes ku kuda use panni they have made transgenic animals successful. Indha DNA micro injection illama veriyum methodologies irukku, retrovirus mediated transgenesis, embryonic stem cell mediated gene transfer, innum nariya irukku. The mainly these three are used. Mudhalla indha transgenic ingra term coin pannavar vandu Gordon and F.H. Goodall coin பண்ணவங்க 1981ல. அதுக்கப்புறமா lot of advancements have been done in this particular topic. As I had mentioned, there are lot of ways to produce transgenic animals. As we saw, micro injection, embryonic stem cell manipulation, and then viral vectors. அது இல்லாம Cre-Lox technique இருக்கு, nuclear transfer இருக்கு. This is very important because this is the methodology used for whole animal cloning. அப்புறம் spermatogonial manipulation இருக்குது. With all these, normally for practical reasons, அதாவது mice அதோடைய small size and low cost of housing னால அதாவது easier we can grow it. In the reasons nala, and again it has short generation time, its genetics is well defined. In the reasons nala, poduvave experimental study we prefer mice, particularly in transgenics mice are well preferred. Appo in the DNA micro injection we will explain it through mice la enna pannuvanga na direct micro injection of a chosen gene construct. ஒரு எந்த ஜீன் நமக்கு அந்த ஆர்கானிசம்ல வேணுமோ அதை அந்த டிஎன்ஏ டைரக்டா அந்த அனிமலோடைய எக்ல இன்ஜெக்ட் பண்ணிடுவாங்க. The introduced DNA may lead to the over. அந்த ஜீன் வந்து ஐதர் ஓவர் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் இல்லைன்னா அண்டர் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். என்ன நம்ம பண்ணியிருக்கோமோ என்ன பண்ணணும் விரும்பி கொடுத்தோமோ அதை அது பண்ணி இட் வில் கிவ் ரைஸ் டு என்டையர்லி எ நியூ அந்த ஜீன் வந்து அந்த அனிமலுக்கு ஒரு புது ஜீனா இருக்கும்.
The manipulated fertilized ovum is transferred into the ovum in the indo or foster mother irukum and the, it will be acting as a recipient. Idu vandu nama pseudo mouse la pseudo mother appdi solluvom, foster mother appdi solluvom. It would have been induced pregnancy by mating with a vasectomized male. அது ஒரு சூடோ பிரெக்னன்ட் மேல் சூடோ பிரெக்னன்ட் மைஸா இருக்கும் பட் ஆக்சுவலி இட் உட் ஹவ் பீன் கன்சீவ்ட் பை அவர் டிஎன்ஏ மைக்ரோ இன்ஜெக்ஷன் இந்த இந்த டிஎன்ஏ இந்த எக்ல இன்ட்ரடியூஸ் ஆகி இந்த எக்ல அந்த அனிமல்குள்ள வச்சு ஃபர்டிலைஸ்ட் எக்ல அந்த அனிமல்குள்ள வச்சு தே வில் மேக் இட் திஸ் இஸ் ஹவு டிரான்ஸ்ஜெனிக் மைஸ் இஸ் ஃபார்ம் பை டிஎன்ஏ மைக்ரோ இன்ஜெக்ஷன் அப்புறம் வந்து எம்பிரியானிக் ஸ்டெம் செல் மீடியேட்டட் ஜீன் டிரான்ஸ்ஃபர் இது வந்து ஹோமோலோகஸ் ரீகாம்பினேஷன் மெத்தட்ல எம்பிரியானிக் ஸ்டெம் செல்ஸ்குள்ள இந்த இன்னர் மாஸ் செல் ஆஃப் எம்பிரியோ இட் இஸ் க்ளோன் த க்ளோன் டிஎன்ஏ இஸ் இன்ஜெக்டட் இன் டு தி ஸ்டெம் செல்ஸ் நம்ம ஜீன் தெரப்பியில பார்த்த மாதிரியே இட் வில் பி டிரான்ஸ்பெக்டட் இன்டு நார்மல் இன்ஜெக்டட் இன்டு நார்மல் பிளாஸ்டோசிஸ்ட் ஒன்ஸ் இட் வாஸ் ஆஸ்க் எந்த ஸ்டேஜ்ல இந்த டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் ஃபார்ம் பண்றோம் ஸோ இந்த இந்த ஸ்டேஜ்ல பிளாஸ்டோசிஸ்ட் ஸ்டேஜ்ல தான் இட் வில் பி ஆல் தீஸ் ஜெனெட்டிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வில் பி டன் அண்ட் தென் இட் வில் பி இம்ப்ளாண்டட் இன் டு த ஃபாஸ்டர் மதர் ரிமைனிங் பார்ட் அதே மாதிரி இருக்கும் இந்த மெத்தட் இட்ஸ் வெரி மச் யூஸ்ஃபுல் ஃபார் நாக் அவுட் மெத்தட் நம்ம இப்போ ஒரு ஜெனெட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம கண்டக்ட் பண்றோம்னா ஒரு பர்டிகுலர் ஜீன் என்ன ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னு நமக்கு பார்க்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம் ஜெனிட்டிக்கல் இந்த வேல அந்த ஜீனை ரிமூவ் பண்ணிடுவோம் அது வந்து நம்ம ஜெனிட்டிக் நாக் அவுட் மைஸ் அப்படின்னு சொல்லுவோம் அந்த ஜெனிட்டிக் நாக் அவுட் மைஸ்ல என்னென்ன டிஃபெக்ட் ஆகுதுங்கிறத பச்சா தட் ஜீன் இஸ் டூயிங் ஆல் தீஸ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது நம்மளால கெஸ் பண்ண முடியும் திஸ் இஸ் ஹவு நார்மலி ரிசர்ச்சஸ் ஆர் கோயிங் ஆன் So it has an advantage of allowing precise targeting of defined mutations via homologous recombination. Another method is retrovirus mediated gene transfer. To increase the probability of expression, it is the same thing, but on the expression only a probability increase pannadukaga, adhe experiment ku kuda extra va oru carrier or vector irukum. அந்த வெக்டர் வில் பி ரெட்ரோவைரஸ் நார்மலா ரெட்ரோவைரஸ் எதுக்கு யூஸ் பண்ணோம்னா எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்னா டு டிரான்ஸ்ஃபர் ஜெனெடிக் மெட்டீரியல் இன் தி செல் டேக்கிங் அட்வான்டேஜ் ஆஃப் தி எபிலிட்டி டு இன்ஃபெக்ட் ஹோஸ்ட் செல்ஸ் இன் திஸ் வே அப்போ நமக்கு கிடைக்கிற அந்த ஆஃப்ஸ்பிரிங் வந்து கைமெரிக்கா இருக்கும் இதுல என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன்ல வந்து அந்த எக்ஸ்பிரஷன் டெஸ்ட் பண்ணுவாங்க பட் அதுக்கப்புறமா வரக்கூடிய 20 generations when the transgene is integrated into the germ cells adukaprama varakudiya 10 to 20 generations la homozygous transgenic adukaprama namakku kadichite irukum idhe nama enna genetic modification pannumo adu namakku kadichite irukum idhu vandu innoru way transgenic animals oda applications nariya namakku theriyum adu point by point ah nama ezhudunona medical research la நம்ம இப்போ பார்த்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஸ்பெசிஃபிக் ஃபேக்டர்ஸ் ஜீன்ஸ் அதெல்லாம் படிக்கணும்னா டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் அந்த ஜீனை ஐதர் ஓவர் எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம் இல்லைன்னா அண்டர் எக்ஸ்பிரஸ் பண்ணி வி வில் பி ஸ்டடிங் இட் தென் இன் டாக்ஸிகாலஜி டாக்ஸிகாலஜியில வந்து அஸ் ரெஸ்பான்சிவ் டெஸ்ட் அனிமல்ஸா இதை நம்ம யூஸ் பண்றோம் எதுக்குன்னா டாக்ஸிகன்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம் ட்ரக் ஸ்டடிக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் டெவலப்மெண்டல் ஜெனெட்டிக் ஸ்டடி ஏன்னா இதை நம்ம வந்து பிளாஸ்டோசிஸ்ட் அந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுக்கிறதுனால mammalian developmental study யூஸ் பண்ணலாம் அப்புறமா molecular biologyல specific analysis of gene regulation அதுக்கும் நம்ம யூஸ் பண்றோம் pharmaceutical industryல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி pharmaceutical proteins drug production efficacy testing எவ்வளவு அந்த drug யூஸ்ஃபுல்லா இருக்கு அதுக்கு நம்ம இதை யூஸ் பண்றோம் biotechnologyல மேக்ரோமாலிகூல்ஸ்ல நம்ம நிறைய யூசஸ் ஆஃப் இந்த பர்டிகுலர் பயோடெக்னாலஜியில இதோட அந்த யூஸ் நம்ம நிறைய பார்த்தோம் இதில் டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் அப்படின்னா இது நல்ல ஒரு அனிமல் மாடலா இருக்கிறதுனால
என்ன புரோட்டீன் நமக்கு வேணுமோ இல்ல என்ன வேக்சினேஷன் ஸ்டடிக்கு தேவையான என்ன சப்ஸ்டன்ஸ்னாலும் we will be able to get it. இனி ஜெனெட்டிக்கலி என்ஜினியர்ட் ஹார்மோன்ஸ் இது ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா தெரப்பியூட்டிக் பர்பஸ்க்கு நிறைய நேரம் என்னன்னா ஹார்மோன் டெபிஷியன்சி இருக்கும். அப்போ ஜெனெட்டிக்கலி என்ஜினியர்ட் ஹார்மோன்ஸை ப்ரிப்பேர் பண்றதுக்கு இந்த டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் ஆர் வெரி யூஸ்ஃபுல். இதே இது அப்ளிகேஷன் ஓரியன்ட் அக்ரிகல்ச்சர்ல நம்ம பார்த்தோம்னா அந்த ஹார்மோன்ஸை யூஸ் பண்ணி வி கேன் இன்க்ரீஸ் மீட் ஈல்ட் ஆர் மீட் ப்ரொடக்ஷன். சிமிலர்லி இட் இஸ் யூஸ்ட் இன் அக்வா கல்ச்சர் ஆல்சோ. இன்னொன்று என்னன்னா சில என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ் ஆஃப் அனிமல்ஸ் ஆர் பிளான்ஸ் இதை நம்ம காப்பாற்றுறதுக்காக இந்த க்ளோனிங் ப்ரொசீஜர்ஸ் யூஸ் பண்றோம். நம்ம டிரான்ஸ்ஜீனிக் அனிமல்ஸ்னு பர்டிகுலரா சொல்லும் போது வில் பி ரெஃபரிங் இட் டு சர்டன் என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் வேர் தீஸ் க்ளோனிங் ப்ரொசீஜர்ஸ் கேன் பி யூஸ்ட். இதெல்லாம் வந்து ஸ்பெசிபிக் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ். ஆனா அப்ளிகேஷன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் லிமிடேஷன்ஸ் வந்து இட்ஸ் ஆப்வியஸ்லி தேர். லிமிடேஷன்ஸ் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது பிகாஸ் எனிதிங் அகைன்ஸ்ட் நேச்சர் வில் ஹேஸ் இட்ஸ் ஓன் லிமிடேஷன்ஸ். அந்த மாதிரி இந்த டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் இக்காலஜிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் இது வந்து என்னன்னா ஒவ்வொருத்தருடைய வியூ தான். சம் ஆர்கியூ தட் இந்த மாதிரி நம்ம டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருந்தோம்னா இட் வில் காஸ் அ சிசேஷன் ஆஃப் செலக்டிவ் பிரீடிங் தேர்பை ஜெனெடிக் டைவர்சிட்டி ஆஃப் அனிமல்ஸ் இருக்காது. இப்ப நேச்சுரல் செலெக்ஷன்ல வந்து நிறைய டைவர்சிட்டி நிறைய விதமான அனிமல்ஸ் வி ஆர் ஏபிள் டு ப்ரொடியூஸ். ஆனா நம்ம டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ்க்கு போனோம்னா அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அண்ட் அப்படி நமக்கு கிடைக்கிற அந்த அனிமல்ஸ் எல்லாமே வந்து திடீர்னு ஒரு டிசீஸ் வந்துருச்சுன்னா எவ்ரி திங் வில் கோ ஆஃப். அதே இது நமக்கு ஜெனெடிக் டைவர்சிட்டி இருந்ததுன்னா ஒரு குரூப் போனா கூட இன்னொரு குரூப் வில் சஸ்டெயின் அப்படிங்கிறது ஒரு பாயிண்டா இருந்தது. சர்டன் அதர்ஸ் ஆர்கியூ தட் டிரான்ஸ்ஜெனிக் ஃபார்ம் அனிமல்ஸ் ஆர் மோர் லைக்லி டு என்டர் சஃபரிங். அந்த டிரான்ஸ்ஜெனிக் அனிமல் சஃபர் அ லாட் அப்படிங்கிற ஒரு கன்சர்னை வந்து சிலர் கொடுக்குறாங்க. அனதர் திங் இஸ் தே பிகம் அ த்ரெட் டு நேட்டிவ் அனிமல் பாப்புலேஷன்ஸ் அப்படிங்கிறதையும் ஒரு பாயிண்டா எடுத்துக்கலாம். அண்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் என்விரான்மெண்டோட எப்படி கோப் அப் பண்ணுங்கிறத நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. வி ஹவ் டு ஸ்டடி அண்ட் ஒன்லி சி. அப்போ அது அதுக்கான ஒரு சொல்யூஷனும் நம்ம கிட்ட இல்லை. இது போக வந்து மாரல் இம்ப்ளிகேஷன்ஸ் creating transgenic farm animals is considered not only threatening to natural ecosystems but idha vandu or mistreatment aagum or and animal vandu adukku or genetic code irukku adukku or individuality irukku adha vandu nama trans nama innoru gene potu adha idu pannumbodhu it has its own implications abingiradhu innoru view. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் விச் மெனி பீப்புள் ரைஸ் இட். டிரான்ஸ்ஜெனிக் அனிமல் மாடல்ஸ் மே இன்க்ரீஸ் சஃபரிங் ஃபார் ரிசர்ச் அனிமல்ஸ் அப்படிங்கிறது. அண்ட் சம் டெவலப் டிசீசஸ் தே ஹவ் கான்ஸ்டன்ட் பெயின் அண்ட் அன்நேச்சுரலி ரேப்பிட் டிடீரியரேஷன். நேச்சுரலா இருக்கிற சஃபரிங் இல்லை, இது அன்நேச்சுரலா நம்ம கொடுத்த அந்த ஜீன்னால தட் இஸ் சஃபரிங் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா திஸ் ஒன் இஸ் வெரி அட்ராக்டிவ் காசினோஜன்ஸ் மியூட்டாஜன்ஸ் டெரட்டோஜன்ஸ் ஆர் அதர் பாய்சன்ஸ். நமக்கு வேண்டியது வந்து ஒரு தெரப்பியூட்டிக் ஸ்டடிக்காக நம்ம இந்த அனிமல்ஸை யூஸ் பண்றோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு நம்மளுடைய ஹியூமன் பாடிக்கு எதெல்லாம் டாக்ஸிக்கா இருக்கும் மேபி அ கார்சினோஜன் மியூட்டாஜன் டெரட்டோஜன் ஆர் எனி அதர் பாய்சன் அதை நம்ம வந்து அந்த அனிமலுக்கு கொடுத்து பார்ப்போம். அப்போ அது வந்து அதுக்கெல்லாம் ஹைப்பர் சென்சிட்டிவா இருக்கணும். ஸோ தட் அனிமல் இஸ் அண்டர் கோயிங் சஃபரிங் அப்படிங்கிறது இன்னொரு பாயிண்ட். தென் இது வந்து நாட் ஓன்லி டு டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ், எனி அனிமல் மாடல் வில் அண்டர் கோ திஸ் ப்ராப்ளம். தே ஆர் பிஹைண்ட் கேஜஸ் நம்ம கொடுக்குற அந்த எக்ஸ்பெரிமெண்டல் கண்டிஷன்ல நம்ம கொடுக்குற எல்லா கண்டிஷன்ஸையும் தாங்கிட்டு தட் ரிசர்ச் அனிமல் இஸ் சஃபரிங். தட் ஹோல்ஸ் குட் ஃபார் டிரான்ஸ்ஜெனிக் அனிமல் ஆல்சோ.
அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பாயிண்ட் வந்து என்ன சொல்லணும்னா, என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ் நம்ம வந்து இந்த டிரான்ஸ்ஜெனிக் அனிமல்ஸ் கிரியேட் பண்றதன் மூலமா நம்ம என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ காப்பாற்றலாம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்டா இருந்தது. பட் அது பண்ணதுனாலும் எல்லா இஷ்யூஸையும் நம்மளால வந்து அதுல இது பண்ண முடியல, ஓவர் கம் பண்ண முடியல. ஏன்னா நாட் ஓன்லி இஷ்யூஸ் ஃபார் என்டேஞ்சரிங் ஸ்பீஷிஸ் ஆர் மெனி. பீங் UPSC aspirants, you will be studying and concentrating more upon all this. அதனால இதெல்லாமே you will be familiar with human settlement, deforestation, water, soil and air pollution, climate changes. A lot of reasons for a species to get endangered. அப்போ ஒரு transgenic animal create பண்ணி அதை நம்ம வந்து overcome பண்ண முடியுங்கிறது it is not fair. And another important thing is it is very expensive. இவ்வளோ production is expensive, maintaining it is expensive, then final outcome அந்த அளவுக்கு இருக்குதானா இது வரைக்கும் இல்லை. All these are limitations of transgenic animals. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது வந்து எத்திக்கல் இஷ்யூஸ். எத்திக்கல் இஷ்யூஸ் வந்து தேர் ஆர் லாட் ஆஃப் எத்திக்கல் இஷ்யூஸ் அரைசிங். ஸோ இதனால கனடியன் கவுன்சில் ஆன் அனிமல் கேர் CCAC வந்து அதுக்காக ஒரு சில பிரின்சிபிள்ஸ் போட்டாங்க. இட்ஸ் வெரி அட்ராக்டிவ், ஸோ ஐ தாட் ஐ வில் ஷேர். பிரின்சிபிள்ஸ் ஆஃப் தி 3 R's. 3 R என்னலானா, ரிடக்ஷன் ஆஃப் அனிமல் நம்பர்ஸ், ரிஃபைன்மெண்ட் ஆஃப் ப்ராக்டிசஸ் அண்ட் ஹஸ்பண்ட்ரி டு மினிமைஸ் பெயின் அண்ட் டிஸ்ட்ரெஸ், ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் அனிமல்ஸ் வித் நான் அனிமல் ஆல்டர்னேட்டிவ்ஸ் வேர் எவர் பாசிபிள். இந்த மூணும் வந்து இந்த அனிமல்ஸை காப்பாத்துறதுக்காக, இல்லைனா இந்த அனிமல்ஸோட சஃபரிங்கை மினிமைஸ் பண்றதுக்காக அவங்க போட்ட ஒரு ரூல், 3 R's. அப்பார்ட் ஃப்ரம் தேட் தே ஹவ் ஆல்சோ கிவன் கைட்லைன்ஸ் ஹவு அண்ட் வென் அண்ட் வேர் டு யூஸ் தி ஜெனிட்டிக்கலி என்ஜினியர்ட் அனிமல்ஸ். அதுல வந்து தே ஹவ் ஐடென்டிஃபைட் 4 important ethical issues, one being invasiveness of procedures, large numbers of animals require, unanticipated welfare concerns and how to establish ethical limits. இதெல்லாம் வந்து Canadian Council on Animal Care establish பண்ணது. How about Indian scenario now? We have this committee, Genetic Engineering Approval Committee, GEAC. This committee will make decision regarding validity of the genetically modified organisms. We call it GMO. If we are going to perform, நம்ம இந்த இத வச்சு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்றோம்னா இந்த கமிட்டியோடைய ஒரு பெர்மிஷனோட அந்த கைட்லைன்ஸ் மீட் பண்ணி we will have to do. Patents and rights வந்து it holds good for not only transgenic animals, for any drugs and any patents of that case. We can have this example. நமக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வாஸ் கல்ச்சர்ட் ஆர் கல்டிவேட்டட் இன் அவர் கண்ட்ரி ஃபார் இயர்ஸ் அண்ட் அவர் இந்தியன் ஃபார்மர்ஸ் தே ஆர் டூயிங் இட் ஃபார் சச் அ லாங் டைம் அண்ட் சம்ஒன் எல்ஸ் ஹூ இஸ் நாட் அட் ஆல் அசோசியேட்டட் வித் இட் ஹேஸ் காட் த பேட்டன்ட். அப்போ இதுக்கெல்லாம் வந்து then again biopiracy, it is the use of bio resources by multinational companies without proper authorization or compensation to the people or country concerned. Indha mari patta exploitation of traditional knowledge happens with transgenic animals also. Adanalae vandu we have also certain things which you may be aware of to avoid this biopiracy. Whole animal cloning. Here in the nuclear transfer, in the methodology used panina, DNA micro injection is the way by which we do transgenic animals. Inga vandu nuclear transfer use panni we can also do whole animal cloning. DNA micro injection la nama vandu inda DNA ya nucleus kulla inject pannite and embryo va recipient மதர்ல நம்ம வைக்கிறோம். லெஸ் தேன் 10% ஆஃப் த நியூ பார்ன்ஸுக்கு தான் டிரான்ஸ்ஜீன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்த ஜெனரேஷன்ல தே வில் ஸ்டார்ட் ப்ரோபகேட்டிங் தட். ஆனா இந்த ஹோல் அனிமல் குளோனிங்ல வந்து டைரக்ட் நியூக்ளியர் டிரான்ஸ்பர் செல் லைன்ல தேவையான ஒரு கண்டிஷன்ஸோடு கொடுத்து வென் யூ டிரான்ஸ்பர் இன் டு த எம்பிரியோ
Exactly, the same animal was reproduced. What is reproductive and therapeutic cloning? That is, the thing is, nuclear transfer நம்ம யூஸ் பண்ணி ரீப்ரொடக்டிவ் க்ளோனிங்கும் பண்ணலாம், தெரப்யூட்டிக் க்ளோனிங்கும் பண்ணலாம். ரீப்ரொடக்டிவ் க்ளோனிங்ல என்ன பண்றோம்னா, அந்த ரீகான்ஸ்டிடியூட்டட் எம்பிரியோவை, அதாவது ஒரு நியூக்ளியஸ் ரிமூவ் பண்ண ஒரு ஊசைட்டையும் ஒரு சோமாட்டிக் செல்லையும் நம்ம ஃபியூஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய அந்த எம்பிரியோவை யூஸ் பண்ணி வி கெட் a cloned animal that will be exactly similar to the nuclear donor. எந்த அனிமல் நியூக்ளியஸ கொடுத்ததோ அந்த அனிமலுக்கு சிமிலரா இருக்கும் அது. தெரப்யூட்டிக் க்ளோனிங்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, அதே க்ளோன் இந்த ஸ்டெப் வரைக்கும் போத் ஆர் சிமிலர். ஒரு டோனர் கிட்ட இருந்து எக்ஸல் வருது, நியூக்ளியஸ் ரிமூவ் பண்ணிடுவோம். இன்னொரு செல், அதாவது சோமாட்டிக் செல்ல இருந்து நம்ம நியூக்ளியஸ மட்டும் எடுக்கிறோம். இந்த செல்லுக்குள்ள, இந்த எக்ஸெல்லுக்குள்ள இந்த நியூக்ளியஸ வைக்கிறோம். அப்ப வரக்கூடிய க்ளோன்ஸ் எல்லாமே இப்படிப்பட்ட ஒரு டிசைனோட இருக்குது. ரீப்ரொடக்டிவ் க்ளோனிங்ல என்ன பண்ணுவோம், இந்த க்ளோன்ஸ சரகேட் மதர், ஒரு அடாப்டட் மதர்க்குள்ள வச்சு க்ளோன் பண்ணுவோம். ஹோல் அனிமல் வில் பி ஃபார்ம்டு. தெரப்யூட்டிக் க்ளோனிங்ல என்ன பண்ணுவோம், இத நம்ம ஒரு கல்ச்சர்ல ஸ்டெம் செல்ஸ்ல, ஸ்டெம் செல் கல்ச்சர் அந்த மாதிரி நம்ம ஒரு மீடியம் கொடுத்து அதை நம்ம கல்ச்சர் பண்ணுவோம். கல்ச்சர் பண்ணி வி வில் யூஸ் இட் ஃபார் ட்ரீட்மெண்ட் ஆஃப் சர்டன் டிசீசஸ். இது நம்ம மெடிக்கல் பயோடெக்னாலஜி செஷன்லயே பார்த்தோம். அல்சைமர் டிசீஸ், பார்க்கின்சன் டிசீஸ், டயபெட்டிஸ் மெலிட்டஸ், ஸ்ட்ரோக் அண்ட் ஸ்பைனல் கார்ட் இன்ஜுரிக்கு நம்ம யூஸ் பண்றோம். தீஸ் ஆர் த டூ டைப்ஸ், டூ வேஸ் இன் விச் ரீப்ரொடக்டிவ் அண்ட் தெரப்யூட்டிக் க்ளோனிங் ஆர் யூஸ். ரீப்ரொடக்டிவ் க்ளோனிங்க்கு தான் ரொம்ப எத்திக்கல் இஷ்யூஸ் இருக்கு. தெரப்யூட்டிக் க்ளோனிங் இஸ் ஆல்மோஸ்ட் அக்செப்டட் எக்ஸப்ட் ஃபார் ஃபியூ கேசஸ். தி ஃபேமஸ் டாலி, இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் க்ளோன்ட் அனிமல் அஸ் வி ஆல் ஆர் அவேர் ஆஃப். இது வந்து நியூக்ளியஸ் டோனர். திஸ் இஸ் த அனிமல் அடல்ஃபின் டார்சட்டி. இது ஒரு ஸ்ட்ரெயின், இதுல இருந்து நியூக்ளியஸ எடுக்கிறாங்க. அப்போ நியூக்ளியஸ எடுத்து இங்க நியூக்ளியஸ மட்டும் ரிமூவ் பண்ணி இங்க கொண்டு வராங்க. இது இன்னொரு அனிமல். இந்த அனிமல் இட்ஸ் அன் எக்ஸெல் டோனர். இந்த எக்ஸ், இந்த அனிமல்ல உள்ள எக்ஸெல்ல இருந்து நியூக்ளியஸ ரிமூவ் பண்ணிடுவாங்க. அப்ப நியூக்ளியஸ் இந்த அனிமல்ல இருந்து வருது, செல் எக்ஸெல் இந்த அனிமல்ல இருந்து வருது, இங்க ஃபியூஸ் ஆகுது. தே டு இட் பை எலக்ட்ரிக் ஷாக் ஆர் எலக்ட்ரிக் பல்சஸ். அப்போ இந்த கரெக்டான அந்த கண்டிஷன்ஸ் கொடுக்கும் போது இந்த நியூக்ளியஸ் இந்த செல்லுக்குள்ளாடி போயிடுது. தென் இட் இஸ் ஃபர்டிலைஸ், இட் ஸ்டார்ட்ஸ் டிவைடிங், எம்பிரியோ ஆகுது. இந்த ஸ்டேஜ்ல, பிளாஸ்டோசிஸ் ஸ்டேஜ்ல, இட் இஸ் இம்ப்ளாண்டட் இன்டு அ சரோகேட் மதர், அனதர் ஸ்ட்ரெயின். ஃபைனலி வி காட் டாலி, விச் வாஸ் எக்ஸாக்ட்லி சிமிலர் டு this strain which had donated its nucleus, not the one which had donated XL, but exactly the one which had donated nucleus. இது தான் வந்து whole cell animal cloning உடைய exact procedure, which is also an important question. இப்போ the question of human cloning. Human cloning னு நம்ம சொல்லும்போது not the therapeutic cloning, we talk about reproductive cloning. ரீப்ரொடக்டிவ் க்ளோனியும் இதே மாதிரி சோமாட்டிக் செல் நியூக்ளியர் டிரான்ஸ்பர் வச்சுதான் வி ஆர் மேக்கிங் இட். பை க்ளோனிங் இண்டிவிஜுவல்ஸ் ஃபார் கிரேட் அச்சீவ்மெண்ட், இதோடைய ஒரு ஃபோக்கஸ் ஆர் இதோடைய ஒரு பேசிக் என்னன்னா, இண்டிவிஜுவல்ஸ் ஹூ ஆர் வெரி குட் இன் ஸ்போர்ட்ஸ், மியூசிக், ஆர்ட்ஸ், ரொம்ப டேலண்டட் இண்டிவிஜுவல்ஸ் நம்ம க்ளோன் பண்ணோம்னா we can get a very nice human trait அப்படிங்கிறது தான் இதோடைய கான்செப்ட். க்ளோனிங் வந்து, க்ளோனிங்கிற டேர்ம் வந்து நிறைய வேல நம்ம யூஸ் பண்ணுவோம். பயாலஜிஸ்ட் யூஸ் இட், சயின்டிஸ்ட் யூஸ் இட், காமன் பீப்புள் ஆல்சோ யூஸ் இட், ஃபிலிம்ஸ்லயும் தே ஆர் யூஸ்ட் என் நம்பர் ஆஃப் டைம்ஸ். க்ளோனிங் நிறைய மீனிங் இருக்கு. ஆனா பேசிக்கலி த்ரீ காமன் யூசஸ், ஒன் இஸ் க்ளோனிங் ஜீன்ஸ், அனதர் இஸ் க்ளோனிங்.
Another one is cloning cells and another one is cloning individuals. இப்போ வந்து cloning genes, these are DNA cloning, that is cloning genes. Cloning cells is also done in laboratories. அதாவது ஒரு பர்டிகுலர் செல் டைப் நமக்கு வேணும்னா அதை வந்து we can clone it. நம்ம மெடிக்கல் பயோடெக்னாலஜி டாபிக்ல கூட we saw about that. ஆனா ஒரு இண்டிவிஜுவல் ஒரு ஆர்கானிசம் அப்படியே வந்து க்ளோன் பண்ணணும்னா பர்டிகுலர்லி இந்த கேஸ் ஆஃப் மல்டி செல்லுலர் ஆர்கானிசம் இட் இஸ் ஆல்மோஸ்ட் நாட் பாசிபிள், இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். நம்ம ஹியூமன், பர்டிகுலர்லி ஹியூமன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஐடென்டிக்கல் ஜீன்ஸ் ஆர் க்ளோன்ஸ், தே ஆர் டெவலப்ட் ஃப்ரம் அ சிங்கிள் ஃபர்டிலைஸ்ட் எக், ஒரு ஃபர்டிலைஸ்ட் எக்ல இருந்து கிரியேட் ஆனதுனால ஜீன்ஸ் ஆர் க்ளோன்ஸ். பட் நம்ம ஆர்டிபிஷியலா நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும்னா strictly speaking it is not possible. ena namma vandu clone pandrathu genotype phenotype kedaiyadu, genetical structure la namma vandu clone panna mudiyum, veliya veliya theriyra and phenotype namma vandu onnum panna mudiyadu. And technical obstacles nariya nariya irukku. mudhan mudhalla inda Dolly experiment la experiment the scientist who conducted it was Ian Wilmot. He was a British scientist. But it's very, very namakku kekkuradhukke romba aachariyama irukke illana 270 trials ku apparana he was able to produce Dolly. avlo kashtapattu they had to make a Dolly, or sheep uruvaakkuradhukke avlo kashtapada vendirundhathu. ipo vandu there are lot of animals they have tried it out, mice, rats, goats, sheep, cows, pigs, horses, mammals also they have tried it out. ana ipo vandu mammals pannumbodhu there were serious health handicaps which they experienced. namma nenikira maadhiri onnum cloning la or better characters oda namakku kedaikala, rather they suffered lot of problems. obesity irundhathu, early death, distorted limbs, அந்த மாதிரி many problems. even Dolly வந்து 6 years of life க்கு அப்புறம் it was suffering a lot and then ultimately they had to leave it to die. அந்த மாதிரி அது அவ்வளோ கஷ்டப்பட்டது. and human cloning வரும்போது ethical objections நிறையவே நம்ம எதிர்பார்க்கலாம், நடக்குது இன்னும் எதிர்பார்க்கலாம். what is the main ethical controversy நம்ம பார்த்தோம்னா physiological, social and psychological risks are there. ஒரு cloned embryo-வை நம்ம implant பண்றோம்னா அதை நம்ம molecular testing பண்ணும்போது அந்த embryo healthy-ஆ அந்த cloning process complete ஆயிருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நிறைய films இந்த ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி எடுத்தாங்க. அப்போ நம்ம நேச்சரோட when we are fighting up with God, when we are messing up with the natural processes, we cannot establish namakku vandu idu completed ah idu namakku kedaikiradhu nalla product ah irukuma appdinu nama supreme power oda nammalala poti poda mudiyala. so 100 failed attempts ku apparama oru macaque monkey ah vandu edho pannanga, means clone panna try pannanga. adu mammals le periya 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 animals aagada it's very risky. for humans vandu இஷ்யூஸ் வந்து ஜாஸ்தி. ஒரு ப்ராப்பரா ஃபார்ம் ஆகாத ஒரு எம்பிரியோ, ஒரு அது ஒரு மேன் மாதிரி இல்லாத எம்பிரியோ, அந்த மாதிரி பட்ட ஒரு இன்டர்மீடியட் ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்துடுச்சுன்னா அதனால தேர் ஆர் மெனி இஷ்யூஸ். லிட்ரலி ஹியூமன் க்ளோனிங் இஸ் நாட் பாசிபிள். அதுக்கப்புறமா யூஜெனிக்ஸ், இந்த பிரின்சிபல் தான் ஐ மென்ஷன் லிட்டில் ஏர்லியர். அதாவது நம்மளோட இன்டென்ஷன் எல்லாம் ஹையா நல்ல இன்டென்ஷனா தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஹியூமன் ஸ்பீஷிஸ் நல்ல ஒரு கேரக்டர்ஸோட நல்ல டேலண்டோட சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு ஹியூமன் ஸ்பீஷிஸை நம்ம க்ளோன் பண்ணோம்னா ஒரு நல்ல சொசைட்டியை நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிற ஐடியா. பட் தேட் வில் டெஃபினெட்லி வயலேட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஹியூமன் டிக்னிட்டி, ஃப்ரீடம் அண்ட் ஈக்வாலிட்டி. பிகாஸ் ஈச் ஹியூமன் இஸ் each individual is different, each individual is made in a unique way.
அத வந்து நம்மளால கண்டிப்பா இந்த குளோனிங்னால பண்ண முடியாது. இது வந்து பீப்புள் பீப்புளோட ஐடியாஸ். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஈவன் தெரபியூட்டிக் குளோனிங்க கூட அப்செக்ட் பண்றாங்க. ஏன்னா தே கன்சிடர் மேனுஃபேக்சர் அண்ட் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் அ ஹியூமன் லைஃப். ஏன்னா லைஃப் வந்து எம்பிரியானிக்ஸ் எம்பிரியானிக் ஸ்டேஜ்லேயே பண்ணா கூட வி ஆர் டிஸ்ட்ராயிங் ஹியூமன் லைஃப் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். தென் The technique supports and encourages acceptance of the idea that human life can be created and expended for any purpose. நம்ம நினைக்கிற மாதிரி லைஃபோட ஒரு வேல்யூவை வந்து புரிஞ்சுக்காம நடந்துக்கிறதா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். ஆனா தெரபியூட்டிக் க்ளோனிங் சப்போர்ட் பண்ற இன்னொரு பீப்புள் இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா there is a moral imperative because it can heal the sick. And then இந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதுனால குளோனிங் இந்த தெரப்பியூட்டிக் அண்ட் ரிசர்ச் குளோனிங்க்கு நல்ல ஃபண்ட்ஸ் கொடுக்கணும், அந்த ரெகுலேஷன் ஸ்டடிஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட ஐடியாவா இருக்குது. இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் பர்டிகுலர்லி பிலாசபர்ஸ் அண்ட் பாலிசி மேக்கர்ஸ் தே ஆர் வெரி பர்டிகுலர் தட் விமன் அண்ட் கப்பிள்ஸ் ஷுட் நாட் பி எக்ஸ்ப்ளாய்டட் ஃபார் த பர்பஸ் ஆஃப் அப்டெயினிங் தேர் எம்பிரியோஸ் ஆர் எக்ஸ். நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் என்னதான் வந்து பாசிட்டிவான நல்ல ஐடியாஸோட ஒரு டெக்னிக்ல டெக்னாலஜி டெவலப் ஆனாலும் அல்டிமேட்லி தட் வில் லீட் டு அ வெரி வெரி இல்லீகல் பிஸ்னஸ். அந்த மாதிரிப்பட்ட ஒரு தப்பான இதுக்கு இது வழிவகுக்க கூடாது அப்படிங்கிறது தே ஆர் வெரி பர்டிகுலர் அண்ட் அப்கோர்ஸ் இட் இஸ் ட்ரூ. இந்த ஒரு ரீசன்ஸ்னால ஒவ்வொரு கண்ட்ரிஸும் தே புட் தேர் எத்திக்கல் பிரின்சிபிள்ஸ். United Nations என்ன போட்டாங்கன்னா United Nations generally they told to adopt all measures to prohibit all forms of human cloning. Human cloning யாருமே வந்து accept பண்ணல. UKல வந்து you can clone human embryos for legitimate and therapeutic and research purposes. ஆனா 14th day வந்து destroy பண்ணிரணும். அதுக்கு மேல வந்து you should not allow it to grow அப்படிங்கற ஒரு strict ஆன ரூல் 2001ல போட்டாங்க. அதுக்கு அப்புறம் 2008ல reproductive cloning was prohibited but experimental stem cell research for all these diseases was promoted. அப்புறம் in 2014 gene therapy technique known as mitochondrial replacement இதுவும் வந்து UKல உள்ள regulation. கனடியன் பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டெம் செல்ஸ் ஃப்ரம் எம்பிரியோஸ் அண்டர் ஸ்பெசிபிக் ரிசர்ச் அதாவது ரிசர்ச் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் பட் ஹியூமன் குளோனிங் வாஸ் பேண்ட். பிரெஞ்சு பார்லிமெண்ட்லையும் அதே மாதிரி தான். ஜப்பான்ஸ்லையும் சிமிலர் வே லிமிட்டட் குளோனிங் ஆஃப் ஹியூமன் எம்பிரியோஸ் ஒன்லி ஃபார் சயின்டிஃபிக் ரிசர்ச் பட் நாட் ஹோல் அனிமல் குளோனிங் ஹியூமன் குளோனிங் வாஸ் நாட் அலவுட். யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல வந்து தேர் வேர் லாட் ஆஃப் இஷ்யூஸ் ரைசிங் அதனால அவங்களால வந்து ஒரு ஸ்பெசிபிக் லா பாஸ் பண்ண முடியல. கம்ப்ளீட்டா பேன் பண்ணணுமா இல்ல கொஞ்சத்தை மட்டும் ரீப்ரொடக்டிவ் க்ளோனிங் பேன் பண்ணுமா. ஸோ தே ஹவ் நாட் பாஸ்ட் எனி லாஸ் பட் இந்த டிக்கி விக்கர் அமெண்ட்மெண்ட் படி 13 ஸ்டேட்ஸ் ஆஃப் யூஎஸ்ல வந்து தே டு நாட் ஃபண்ட் ஹார்ம் ஆர் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் harming or destruction of human embryos for research. India la specific ana inda law kedaiyadu but basically Indian government allows therapeutic cloning and the use of embryonic stem cells for research purposes not human cloning. Now we'll see about the hereditary diseases in man. As we know, hereditary disease is described as something runs in the family. அது வந்து ஒரு பேரண்ட் இருந்தோ இல்ல ரெண்டு பேரண்ட் இருந்தோ அந்த சைல்டுக்கு வரலாம். ஹெரிடிட்ரி டிசீஸ் அண்ட் ஜெனட்டிக் டிசீஸ் நம்ம காமனா யூஸ் பண்றோம் பட் ஆல் ஜெனட்டிக் டிசீசஸ் நீட் நாட் பி ஹெரிடிட்ரி. சில ஜெனட்டிக் மியூட்டேஷன் வந்து ரேண்டமா வரலாம், சிலது என்விரான்மெண்ட் ஃபேக்டர்ஸ்னால வரலாம். ஜெனட்டிக் டிசீசஸ் எல்லா ஜெனட்டிக் டிசீசஸும் ஹெரிடிட்ரி கிடையாது. There are also genetic diseases which are hereditary. Genetic disorders are three types of classification. Chromosomal abnormalities, Mendelian diseases and multifactorial disorders. Now, chromosomal abnormalities are Klinefelter syndrome and Turner syndrome. Mendelian diseases are the
Problem may be due to dominant, recessive or sex-linked diseases. அப்புறம் வந்து மல்டிஃபேக்டோரியல் டிஸார்டர்ஸ் விச் வி ஆர் அவேர் ஆஃப் ஹைபர்டென்ஷன், டயபெட்டிஸ், கான்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ், தே ஆர் ஹெரிடிட்டரி. இப்போ குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ்னா இட் மே பி அ டெலிஷன், டூப்ளிகேஷன், இன்வர்ஷன், சப்ஸ்டிடியூஷன் ஆர் டிரான்ஸ்லொகேஷன் ஆஃப் ஒன் குரோமோசோம் ஆர் பார்ட் ஆஃப் அ குரோமோசோம். அது ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா, நேச்சுரலா இருக்கிறதுல ஒரு அப்நார்மலான ஒரு இது இருந்ததுன்னா வி கால் இட் குரோமோசோம் அப்நார்மாலிட்டிஸ். கீன்பெர்கர் சிண்ட்ரோம்ல வந்து அன் அடிஷனல் ஆர் அன் எக்ஸ்ட்ரா எக்ஸ் குரோமோசோம், பாய்ஸ்க்கு ஒரு எக்ஸ் அண்ட் ஒன் ஒய், தட் இஸ் த நார்மல் ட்ரெயிட். ஆனா இந்த ஒரு குரோமோசோமல் அப்நார்மாலிட்டியில இன்னொரு எக்ஸ் குரோமோசோம் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால வாட் ஹேப்பன்ஸ், த மேல் வித் பிசிக்கல் ட்ரெயிட்ஸ் விச் ஆர் இன்அப்ராப்ரியேட் ஃபார் மேல்ஸ், என்லார்ஜ் பிரெஸ்ட், அன்டெவலப் பீனிஸ் அண்ட் டெஸ்டிகல்ஸ், இந்த மாதிரி சில ஃபீமேல் கேரக்டர்ஸ் எக்ஸ்ட்ராவா மேலுக்கு வருது, தட் இஸ் கீன்பெர்கர் சிண்ட்ரோம். இதுல வந்து தி எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் அன் எக்ஸ்ட்ரா குரோமோசோம் எதனால நடக்குதுன்னா, வென் தி ஜெனிடிக் எலிமெண்ட்ஸ் ஸ்பிளிட்ஸ் அன்இவன்லி இன் தி எக், அப்படி நடக்கலாம், இல்லனா இட் ஸ்பிளிட்ஸ் அன்இவன்லி இன் தி ஸ்பெர்ம், ஏதோ ஒரு ரீசனால இந்த எக்ஸ்ட்ரா குரோமோசோம் வரலாம். ரிசர்ச்சர்ஸ் டெல் தட் விமன் வித் லேட்டர் பிரெக்னன்சிஸ் ஆஃப்டர் ஏஜ் ஆஃப் 35 ஹவ் மோர் சான்சஸ் ஃபார் திஸ் டைப் ஆஃப் ஆஃப்ஸ்ப்ரிங்ஸ். அப்புறம் டர்னர்ஸ் சிண்ட்ரோம், டர்னர்ஸ் சிண்ட்ரோம்ல வந்து தி லாக் ஆஃப் எக்ஸ் குரோமோசோம், திஸ் இஸ் ரிகார்டிங் ஃபீமேல்ஸ், எக்ஸ் இருக்கிறதுக்கு பதிலாக ஒரே ஒரு எக்ஸ் இருக்கும், 2n-1 இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, விமன் பட் தே ஹாவ் வெப்ட் நெக், ஷார்ட் ஸ்டேச்சர், புவர் அண்ட் அன்டெவலப்ட் பிரெஸ்ட், டீஜெனரேட்டட் ஓவரிஸ் அண்ட் ருடிமெண்டரி செக்ஷுவல் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஸோ கிளீன்பெல்கர்ஸ் இஸ் ஆஃப் மேல் அண்ட் டர்னர்ஸ் இஸ் ஆஃப் ஃபீமேல். இதுக்கு வந்து எந்த ஒரு கியூரும் கிடையாது. தே டூ சம் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பீஸ் வித் ஹார்மோன்ஸ். மெண்டலி டிசார்டர்ஸ் வந்து எப்படின்னா, கேரியர் ஃபாதர் கேரியர் மதர்ல இருந்து ஐதர் ஆஃப்ஸ்பிரிங் மேபி ரெண்டுமே வந்து ரெண்டு ஜீன்லயுமே அந்த டிஃபெக்ட் இல்லைன்னா சன் வில் ஆன் தி எஃபெக்ட். டாட்டருக்கு வரும்போது கேபிட்டல் ஆர் இருந்ததுன்னா ஷீ வில் பி எ கேரியர் பட் ஷீ வில் நாட் பி அஃபெக்டட். அதே மாதிரி கேரியர் சன்னும் இருக்கலாம், ஆனா ரெண்டு ஜீனுமே டிஃபெக்டிவா இருந்ததுன்னா தட் பர்சன் வில் ஷுவர்லி ஹாவ் that disease. இதோட examples now we have almost 6 to 8 diseases. So we can quickly see what is the disease and what is the gene affected. Sickle cell anemia. Sickle cell anemia la vandu one of the genes that encode the hemoglobin protein. அதுதான் and the disease, எந்த gene affected, என்ன problem வருது, அது வந்து if you keep in mind you can very well answer this question. இப்போ இந்த இதுல என்ன ஆகும்னா, RBCs will take a sickle shape. In the sickle shape edukumbodhu that leads to chronic anemia which gives heart, lungs, kidney ellame vandu damage pannudhu. Nama andha phone slide la paatha maadhiri both the parents are defective irundhadna 25% chance in the kid ku irukudhu. Illana vandu one copy of defective gene edutadna 50% chance that the child will carry the sickle cell trait. இது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல பர்டிகுலர்லி ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ்ல ரொம்ப காமனா இருக்குது. This is cystic fibrosis. Cystic fibrosisல வந்து என்ன ஆகும்னா, அந்த ஜீன் எங்க மியூட்டேட் ஆகும்னா that produces mucus, particularly sweat and digestive juicesல அந்த ஜீன் மியூட்டேட் ஆகும். அப்போ அந்த மியூக்கஸ் வந்து இது மாதிரி திக் ஆயிடும். That will lead to certain problems. இதுவும் வந்து white people of northern european la nariya the cystic fibrosis irukena they have found out. This is another Tay-Sachs disease, is another genetic disorder. Idla vandu it is fatal actually. Idla vandu enna na chromosome 15, and the chromosome 15 la dhaan or defect irukum, that will lead to the absence of enzyme exosaminidase A, and the enzyme irukadu. அந்த என்சைமே இருக்காத போது ப்ராப்ளம் ஹாரைசஸ், இந்த டே-சாக்ஸ் டிசீஸ். இது வந்து பர்டிகுலர்லி ஜூயிஷ் பீப்புள் ஆஃப் ஈஸ்டர்ன் யூரோப்ல ரொம்ப இந்த டிசீஸ் காமனா இருக்குது. திஸ் இஸ் ஆக்சுவலி டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த நர்வஸ் சிஸ்டம். திஸ் டிசீஸ் இஸ் கனெக்டட் வித் நர்வஸ் சிஸ்டம் பிகாஸ் திஸ் என்சைம் பிளேஸ் வைட்டல் ரோல் இன் தி ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் ஆஃப் த நர்வஸ் சிஸ்டம். அப்புறம் ஹீமோஃபிலியா, த நேம் சஜஸ்ட், இது வந்து
மேல தான் இந்த டிசீஸ் இஸ் மோஸ்ட் காமன் பிகாஸ் திஸ் ஜீன் இஸ் லொக்கேட்டட் ஆன் த எக்ஸ் குரோமோசோம். ஃபீமேல்ஸ்ல வந்து டூ எக்ஸ் குரோமோசோம்ஸ் இருக்கிறதுனால ஒன் வந்து நார்மலி வந்து அந்த சான்சஸ் கம்மி ஃபீமேலுக்கு இந்த டிசீஸ் வர்றதுக்கு, பட் மேலுக்கு ஜாஸ்தி. அதனால என்ன ஆகும்னா சீக்கிரமா பிளட் வந்து கிளாட் ஆகாது, அப்நார்மல் பிளீடிங் தட் வில் நார்மலி தட் வில் பி ஃபேட்டல். மேல்ஸ்க்கு மோர் காமனா இருக்கு. தென் அனதர் ஒன் இஸ் ஹண்டிங்டன்ஸ் டிசீஸ். இது வந்து இட் வில் பி கால்ட் அஸ் ஐதர் ஹண்டிங்டன்ஸ் டிசீஸ் ஆர் ஹண்டிங்டன்ஸ் கோரியா. இதுவும் ஒரு வாட்டி க்வெஸ்சன்ல கேட்டிருந்தாங்க. திஸ் வில் கம் இன் மிட் லைஃப். முதல்ல இருக்காது. இஸ் அ ரேர் டிசீஸ் பட் இட் வில் இட் இஸ் அ கண்டிஷன் விச் வில் கம் இன் த மிட் லைஃப். என்ன ஆகும்னா ப்ராக்ரெசிவ் பிரேக் டவுன் ஆஃப் நர்வ் செல்ஸ் இன் த பிரெயின். இதுவும் வந்து ஹண்டிங்டன்ஸ் டிசீஸ்ல எப்படி இருக்கும், இந்த பிரெயின் எப்படி இருக்குங்கிறது அந்த பிக்சர்ல இருக்குது. இதுல என்ன இம்பார்ட்டன்ட் திங்னா, இந்த பர்சன் நீட்ஸ் ஒன்லி ஒன் காப்பி ஆஃப் த டிஃபெக்டிவ் ஜீன். ஒரு மற்றதெல்லாம் நம்ம பார்க்கும்போது மேக்சிமம் ரெண்டு காப்பி இருக்கணும். ரெண்டுமே வந்து டிஃபெக்டிவா இருந்தாதான் அந்த டிசீஸ் வரும். ஆனா ஏதாவது ஒன்னு இருந்ததுன்னா அவங்க கேரியரா தப்பிச்சிருவாங்க. பட் இது அப்படி இல்லை. ஒரு ஜீன் டிஃபெக்டிவா இருந்தா கூட தே வில் பி அஃபெக்டட். அனதர் ஒன் மஸ்குலர் டிஸ்ட்ராபி. இது இந்த ஜீன் எங்க டிஃபெக்டிவா இருக்கும்னா இந்த ப்ரொடக்ஷன் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் விச் இஸ் நெசசரி ஃபார் ஹெல்தி மசில் டெவலப்மெண்ட். மசில் டெவலப்மெண்ட்க்கு தேவையான ஒரு ப்ரோட்டீன்ல டெபிஷியன்சியை கொடுக்கும். ஆட்டோமேட்டிக்கா மசில் டெவலப்மெண்ட் ப்ராப்ளம் ஆகும். மோஸ்ட் நிறைய டைப் இருக்கு. டச்சன் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டைப். எங் பாய்ஸ்ல இது கிரியேட் ஆகும். யூ கேன் சி த டிஃபரன்ஸ் ஹவு த நார்மல் பைசெப்ஸ் அண்ட் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி பேஷன்ஸோட மசில் டெவலப்மெண்ட் இருக்கு அப்படின்னு. இது வந்து இட்ஸ் த மோஸ்ட் ஃபார்ம் ஆஃப் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி ஆர் இன்ஹெரிட்டட். ஃபினைல்கீட்டோனூரியா அண்ட் தலசீமியா அதர் ஃபார்ம்ஸ். இதுவும் வந்து ஃபினைல்கீட்டோனூரியால வந்து ஃபினைல் அலானின் அப்படிங்கிற அந்த அமினோ ஆசிடோடைய மெட்டபாலிசம் கம்மியா இருக்கும். ஸோ ஃபினைல் அலானின் வில் பி அக்கமுலேட்டட். தென் ரிகார்டிங் தலசீமியா, அப்நார்மல் அமௌண்ட் ஆஃப் ஹீமோக்ளோபின் பாடி வில் மேக் தட் வில் லீட் டு அனீமியா. இட்ஸ் அன் எக்ஸ்லிங்க் ரிசஸிவ் டிசீஸ். இப்போ ஜெனிடிக் கவுன்சிலிங் அப்படின்னா என்னன்னா, அந்த பேஷியன்ஸ் இல்லைன்னா அவங்க ரிலேட்டிவ்ஸுக்கு கொடுக்கப்படுற ஒரு கவுன்சிலிங் ரிகார்டிங் அந்த டிசீஸோட கான்சிக்வன்ஸ், அதோட டிரான்ஸ்மிஷன், அதை பத்தி கொடுக்குற ஒரு கவுன்சிலிங். This term was proposed by Sheldon Reed in 1947. Aims என்னலாம்னா, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னென்ன டிசிஷன்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கறது அவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறது. என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு, இந்த ஜெனடிக் டிசார்டருடைய ரிஸ்க் என்ன, எந்த அளவுக்கு இது வந்து திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதை வந்து நம்ம கம்மி பண்றதுக்கு என்ன பண்ணலாம், இப்படிப்பட்ட ஒரு ஐடியா கொடுக்கறது தான் இந்த ஜெனடிக் கவுன்சிலிங்கோடைய பேசிக் பர்பஸ். யார் கொடுப்பாங்கன்னா, மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்ட், ஜெனடிக்கல் கவுன்சிலர், கவுன்சிலர்ஸ், டாக்டர்ஸ் கொடுப்பாங்க, சில சோசியல் ஒர்க்கர்ஸ், சில நேரம் ரிலிஜியஸ் சப்போர்ட் பர்சன்ஸ் கூட கேன் கிவ் திஸ் ஜெனடிக் கவுன்சிலிங். அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, நம்மளுடைய டீடைல்டு ஃபேமிலி ஹிஸ்டரி தெரிஞ்சிருக்கணும். அந்த அந்த டயக்னோசிஸ் ப்ரோக்னோசிஸ் எல்லாம் அந்த நம்ம ஃபேமிலியோடய எல்லா டீட்டெயில்ஸோடையும் நம்ம அந்த ஜெனடிக் கவுன்சிலிங் எடுக்கும்போது தான் நம்ம அந்த ஃபர்தராக எப்படி நம்ம மூவ் பண்ணுறது, ஃபர்தராக என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ண முடியும். Then, these are the function, of course. யார் யாருக்கெல்லாம் ஜெனடிக் கவுன்சிலிங் வேணும்? Those who have hereditary diseases, birth defects, mental retardation, miscarriages, malformations, இப்படி ஏற்கனவே இருக்கிறவங்க they should undergo genetic counseling. அந்த ஜெனடிக் கவுன்சிலிங்கில் என்னென்ன ரிஸ்க் நமக்கு இருக்கு அதெல்லாம் வந்து it will be dealt with. என்னென்ன ஸ்டெப்ஸ்னா, ஃபர்ஸ்ட் they will diagnose the problems, அப்புறம் என்னென்ன பண்ண முடியும் ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் they will deal with. There are two types, the prospective. ப்ராஸ்பெக்டிவ்னா என்னன்னா, ஹிஸ்டரியை பேஸ் பண்ணி என்னென்ன வர முடியும், நீங்கள் இதுல இருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்றது. கான்சிக்வன்ஸ், அதாவது சொந்தத்துக்குள்ள மேரேஜஸ் அவாய்ட் பண்ணுங்க, இந்த ரெண்டு பேர் இஃப் யூ மேரி திஸ் ப்ராப்ளம் இஸ் தேர் அப்படிங்கிறத சொல்றது ப்ராஸ்பெக்டிவ். ஆனால் மோஸ்ட்லி வந்து ரெட்ரோஸ்பெக்டிவ் தான் நம்ம இப்போ பண்றது. அதாவது ஏற்கனவே ஃபேமிலியில் அந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னா
they go for genetic counseling, and sometimes they advise for contraception, or sometimes they advise for pregnancy termination. இதுல சில எத்திக்ஸ் இருக்கு தட் இட் கோஸ் பிஃபார் எனி கவுன்சிலிங் தே ஷுட் ரெஸ்பெக்ட் த ரைட் ஆஃப் இண்டிவிஜுவல் நான் டிரெக்டிவ் அப்ரோச் அண்ட் கீப்பிங் த பிரைவசி ஆஃப் இண்டிவிஜுவல் அண்ட் ஃபேமிலி ஜெனிடிக் ஸ்கிரீனிங் அப்படின்னா என்னன்னா பை கேரியர் ஐடென்டிபிகேஷன் ப்ரீநேட்டல் டயக்னோசிஸ் நியூபார்ன் ஸ்கிரீனிங் ஃபாரன்சிக் ஸ்கிரீனிங் இது மாதிரி நம்ம பண்ணி என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதை நம்ம ஸ்கிரீன் பண்ணி அது வராம நம்ம பார்த்துக்க முடியும் these are the prenatal diagnosis ki ipo nariya pregnancy la for everyone they does any one of this and they will identify if the child has any genetical abnormality forensic biotechnology this is another topic of the day forensics na namak enna theriyum detection or investigation of crime appo in the forensic biotechnology enna pannumna கிடைக்கிற அந்த பயாலஜிக்கல் எவிடன்ஸை யூஸ் பண்ணி இட் மேபி அ வெரி ஸ்மால் புரோட்டீன் பாடி ஃப்ளூயிட் ஆர் பாடி டிஷ்யூ அதை யூஸ் பண்ணி இட் வில் டூ ஃபாரன்சிக் அனாலிசிஸ் மெயினாக நம்ம யூஸ் பண்ணுற டெக்னிக் வந்து டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் இதில் வந்து அந்த பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் அப்படிங்கிற டெக்னிக்கை நம்ம யூஸ் பண்ணுறோம் இதோட ஸ்கோப் பொட்டென்ஷியல் சஸ்பெக்ட்ஸை நம்ம கண்டுபிடிக்கலாம் சில நேரம் எப்படின்னா ரைட் இது தப்பு செய்யாதவங்கள நம்ம அக்யூஸ் பண்ணிருக்கோம் அதை நம்ம கண்டுபிடிக்கலாம் கிரைம் அண்ட் கேட்டாஸ்ட்ரோபி ஆஃப் விக்டிம்ஸ் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும் இன்னொரு இம்பார்ட்டன்ட் அட்வான்டேஜ் வந்து பெட்டர்னிட்டி அண்ட் அதர் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ஸ் வி கேன் எஸ்டாப்லிஷ் ஐடென்டிஃபை என்டேஞ்சர் அண்ட் ப்ரொடெக்டட் ஸ்பீசிஸ் அண்ட் அனதர் மெயின் திங் இஸ் மேட்ச் ஆர்கன் டோனர்ஸ் வித் ரெசிபியன்ட்ஸ் டிரான்ஸ்பிளான்ட் ப்ரோக்ராம்ஸ்ல நம்ம பண்ணோம் தி ஸ்கோப் ஆஃப் ஃபாரன்சிக் பயோடெக்னாலஜி இப்போ ஃபிங்கர் பிரிண்டிங் அப்படின்னா என்னன்னா this method this dna fingerprint ரெண்டு டைப் ஆஃப் fingerprinting இருக்குது forensicsல யூஸ் பண்றது ஒன்னு dna fingerprinting using mini satellite dna another one is auto antibody fingerprinting using deep sticks dna fingerprinting was developed by this british geneticist alec jeffries ஒரு milestone அவர் பண்ணது dna அந்த நமக்கு கிடைக்கிற டிஷ்யூ இல்லனா அந்த blood stainsல இருந்து dna ஐசோலேட் பண்ணி southern blotting and dna hybridization techniques மூலமா அந்த டிஎன்ஏவை ஐடென்டிஃபை பண்ணி ஹைப்பர் வேரியபிள் மினி சேட்டலைட்ஸ் குட்டி குட்டி அந்த மினி சேட்டலைட்ஸை பிசிஆர் மூலமா மேக்னிஃபை பண்ணி வி வில் பி ஏபிள் டு ஃபைண்ட் அவுட் ஃப்ரம் விச் இண்டிவிஜுவல் திஸ் டிஎன்ஏ இஸ் அப்டேன் ஏன்னா டிஎன்ஏ இஸ் ஸ்பெசிபிக் ஃபார் எவ்ரி பர்சன் அடுத்த மெத்தட் வந்து ஆட்டோ ஆன்டிபாடி ஃபிங்கர் பிரிண்டிங் இது எப்படின்னா வந்து நம்ம பாடியிலே வந்து வி ஹாவ் அ கிளாஸ் ஆஃப் ஆன்டிபாடிஸ் கால்ட் ஆட்டோ ஆன்டிபாடிஸ் இது வந்து ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் நம்ம பர்த்துக்கு அப்புறம் உள்ள ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ்ல வந்து இட் வில் இன்க்ரீஸ் இன் நம்பர் ஆனால் அதுக்கப்புறமா இட் வில் ரிமைன் கான்ஸ்டன்ட் அப்போ இந்த ஆன்டிபாடிஸோடைய காம்ப்ளிமெண்ட் வந்து ஒரு இண்டிவிஜுவல்ல இருக்கிறது ரொம்ப யூனிக் தட் இஸ் வி கால்ட் இட் இண்டிவிஜுவல் ஸ்பெசிபிக் ஆட்டோ ஆன்டிபாடிஸ் அப்ப இந்த ஆட்டோ ஆன்டிபாடி எப்படி டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டா யூஸ் ஆகுதோ அதே மாதிரி இந்த இண்டிவிஜுவல் ஸ்பெசிபிக் ஆட்டோ ஆன்டிபாடிஸையும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும் ஃபிங்கர் பிரிண்டா இங்கதான் வந்து அந்த சாட்டிலைட்னு வாட் ஐ மென்ஷன் தேர் கம்ஸ் த ரோல் ஆஃப் டிஎன்டிஆர் நம்ம அங்க ஒரு க்வெஸ்சன்ல பார்த்தோம் நாலு டெர்மினாலஜிஸ் கொடுத்து விச் ஒன் இஸ் யூஸ்ட் இன் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் கேட்டிருந்தாங்க தட் இஸ் விஎன்டிஆர் வேரியபிள் நம்பர் ஆஃப் டாண்டம் ரிப்பீட்ஸ் அதுதான் வந்து விஎன்டிஆர் இந்த ரிப்பீட்டட் சீக்வன்சஸ் ஒரு பர்டிகுலர் லோக்கஸ்ல இந்த ரிப்பீட்டட் டிஎன்ஏ சீக்வன்சஸ் இருக்கும் இந்த ரிப்பீட்டட் சீக்வன்சஸ் ஆர் கிளஸ்டர் டுகெதர் அண்ட் தே ஓரியன்ட் த சேம் டைரக்ஷன் இந்த டிஎன்ஏ செக்மெண்ட்ஸ் வேரி இன் டிஃபரெண்ட் இண்டிவிஜுவல்ஸ் அண்ட் ஹென்ஸ் ஆர் பெனிஃபிஷியல் இன் ஐடென்டிஃபைங் இண்டிவிஜுவல் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் இந்த விஎன்டிஆர் வேற வேறையா இருக்கும் இதனாலதான் நமக்கு வந்து டிஎன்ஏ வந்து ஒரு ஃபிங்கர் பிரிண்டா நம்ம யூஸ் பண்ண முடியுது ஒரு பர்டிகுலர் இண்டிவிஜுவலுக்கு ஒரு பர்டிகுலர் விஎன்டிஆர் இருக்கும் திஸ் டாண்டம் ரிப்பீட்ஸ் இட்ஸ் நாட் விஎன்டிஆர் டாண்டம் ரிப்பீட்ஸ் இந்த டாண்டம் ரிப்பீட்ஸ் ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஸ்பெசிபிக்கா இருக்கும் we call it a satellite dna it's of three types satellite mini satellite micro satellite edho oru satellite dna use panni nam panna mudiyum idoda importance as I already mentioned personal and parental identification ku nam use pannikalam adukaprama vandu banding pattern in the dna fingerprinting la banding pattern potta dhaan nam vandu identify pannuvom adukku use pandrom
DNA fingerprinting la vandu naalu main steps extraction, quantification, amplification and then capillary process. Modalla DNA extract pannuvom, evlo DNA irukkenu nama quantitate pannuvom and then we'll amplify it by PCR, then by capillary electrophoresis we in the mari gel formation namakku kelikkum. Adula irundhu we will find out the, what is the DNA present appingiradha nama vandu கண்டுபிடிக்க முடியும். இதுல வந்து சர்டன் பினாமினா இருக்கு, மூணு பினாமினா. ஒன் இஸ் AFLP, ஆம்பிளிஃபைட் ஃபிராக்மெண்ட் லெங்க் பாலிமார்பிசம். இது வந்து என்னன்னா, பிரின்சிபல் ஆஃப் செலக்டிவ்லி ஆம்பிளிஃபைங் எ சப்செட் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபிராக்மெண்ட்ஸ் ஃப்ரம் அ காம் நிறைய ஒரு மிக்சர் ஆஃப் டிஎன்ஏ ஃபிராக்மெண்ட்ஸ் இருக்கு, அதுல இருந்து நமக்கு ஒரு பர்டிகுலர் சப்செட் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபிராக்மெண்ட்ஸ் வேணும். எப்படி ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபிராக்மெண்ட்ஸ் எப்படி கிடைக்கும்? ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியேசஸ் மூலமா கிடைக்கும். இந்த ஒரு பினாமினா இஸ் கால்ட் ஆம்பிளிஃபை AFLP. இது வந்து டைஜஷன், தென் அடாப்டலைசேஷன், ஆம்பிளிபிகேஷன், எலக்ட்ரோபோரிசிஸ். திஸ் இஸ் இதுதான் அந்த ஸ்டெப். ஜீனோமிக் டிஎன்ஏ இருக்கு, ரெண்டு ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம்ஸ் வச்சு நம்ம டைஜஸ்ட் பண்றோம், லைகேட் பண்றோம், பிசிஆர் ஆம்பிளிஃபை பண்றோம், ஃபைனலி கிடைக்கிறத நம்ம வந்து அகாரோஸ் ஜெல் எலக்ட்ரோபோரிசிஸ்ல அந்த பேண்ட்ஸ் நம்ம பார்க்க முடியும். தென் RAPD, ரேண்டம் ஆம்பிளிஃபை பாலிமார்பிக் டிஎன்ஏன்னு இன்னொரு டெக்னிக் இருக்கு. திஸ் இன்வால்வ்ஸ் யூஸ் ஆஃப் சிங்கிள் ஆர்பிட்ரரி பிரைமர் இன் பிசிஆர் ரியாக்ஷன், ரிசல்டிங் இன் ஆம்பிளிஃபிகேஷன் ஆஃப் மெனி டிஸ்கிரீட் டிஎன்ஏஸ். இதுவும் ஒரு PCR reaction தான், ஆனா இட் ஹாஸ் அ டிஃபரன்ஸ் பிகாஸ் தி செக்மெண்ட்ஸ் ஆர் ஆம்பிளிஃபைட் அட் ரேண்டம். அதுதான் அந்த பேர், ரேண்டம் ஆம்பிளிஃபைட் பாலிமார்பிக் டிஎன்ஏ. தென் அட்வான்டேஜஸ் வந்து லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்கு, நமக்கு டிஎன்ஏ ரொம்ப கம்மியா தான் இருக்கு அப்படின்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும். தேர் ஆர் ஆல்சோ சர்டன் டிஸ்அட்வான்டேஜஸ், ஏன்னா ஃபர்தரா சில ஸ்டெப்ஸ் பண்ணாதான் இதை கண்டுபிடிக்க முடியுங்கிற டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. தென் RFLP. RFLP இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பிகாஸ் திஸ் இஸ் த ஒன் விச் இஸ் யூஸ்ஃபுல் இன் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங். ரெஸ்ட்ரிக்ஷன் அனாலிசிஸ் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன் ஃபிராக்மெண்ட் லென்த் பாலிமார்பிசம். இது வந்து ஃபிராக்மெண்டிங் எ சாம்பிள் ஆஃப் டிஎன்ஏ பை அ ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம். This is amplifying a fragment with PCR, with restriction enzyme, a restriction endonucleases and PCR. This is randomly amplifying, but this is restriction analysis of DNA by its digestion with restriction endonucleases. This is the procedure. Cellular DNA, we cut it with enzyme, agarose gel la nama potu paakrom. அப்புறமா நம்ம வந்து அந்த சதர்ன் பிளாட் அனாலிசிஸ் பண்றோம். சதர்ன் பிளாட் அனாலிசிஸ் பண்ணி ஃபிராக்மெண்ட்ஸா அந்த டிஎன்ஏ கன்வெர்ட் பண்ணிட்டு திஸ் இஸ் ஹவு வி டூ டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங். அதனால RFLP இஸ் தி டெக்னிக் விச் இஸ் வெரி மச் யூஸ்ஃபுல் இன் ஃபாரன்சிக் பயோ டெக்னாலஜி ஃபார் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங். It has certain applications like genotyping, forensics, paternity tests, patterns in hereditary diseases, and families can find out who are at risk for the disease, carriers yaaru yaaru the disease irukku nama kandupidikalam. And we also have certain disadvantages, nariya DNA venum automation panna mudiyala, and then we need a suitable probe library. Ipdi patta sila technically difficult disadvantages um irukku. Then ribosome technology, as we know, we have seen it for therapeutic purposes. இங்கேயும் வந்து நமக்கு என்ன ரைபோசைம் கேட்டலிஸ்டா யூஸ் பண்ணுதோ அந்த ரைபோசைமை லைப்ரரியிலிருந்து எடுத்து ஸ்கிரீன் பண்ணி வி வில் பி யூஸிங் இட். பர்டிகுலர் ஜீன்ஸை கேரக்டரைஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி, as I had already told many times, பயோ இன்ஃபர்மேட்டிக் டூல்ஸ் வில் ஹெல்ப் அஸ் பிளாஸ்ட் சர்ச் யூஸ் பண்ணி எந்த ரைபோசைம் நம்ம யூஸ் பண்ண முடியும் எல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி லிட்ரலி நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுட்டு எக்ஸ்பெரிமெண்டலாக வி கேன் டூ இட் பை ரைபோசைம் டெக்னாலஜி. தென் திஸ் இஸ் அனதர் ஃபைனல் டாபிக் விச் ஐ வாண்டட் டு கவர் டுடே இஸ் ஜீன் டோப்பிங். நம்மளுடைய
GS paper la gene doping was asked once, ACTN3 gene was asked once. Rendume interrelated da. Gene doping is simply gene therapy in people. Who don't need it. Therapeutic நம்ம ஜீன் தெரப்பின்னு சொல்றது வந்து ஒரு டிசீஸ் கண்டிஷன் இருக்கும், ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுக்கு நம்ம வந்து ஹீல் பண்றதுக்கு நம்ம அந்த ஜீன் தெரப்பியை யூஸ் பண்றோம். பட் ஜீன் டோப்பிங் வந்து தே டோன்ட் நீட் இட் பட் டூயிங் திஸ் ஜீன் தெரப்பி, அதுதான் நம்ம ஜீன் டோப்பிங் சொல்லுவோம். ஸ்பெசிபிக்கா ஆர்டிபிஷியலா ஒரு இண்டிவிஜுவலை என்ஹான்ஸ் பண்றது பை ஆல்டரிங் த ஜெனிடிக் மேக்கப். ஒரு ஜெனடிக் மேக்கப் நம்மளோட பாடியில இருக்கு, அதை ஆர்டிபிஷியலா இந்த ஜீன் டோப்பிங் மூலமா, இல்ல அதர்வர்ட்ஸ் ஜீன் தெரப்பி மூலமா என்ஹான்ஸ் பண்றது தான் ஜீன் டோப்பிங் சொல்லுவோம். இது ரொம்ப வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்ல நடக்கும். ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்ல வந்து கன்வென்ஷனல் பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா ட்ரக்ஸ் கூட கொஞ்ச நேரம் அந்த எஃபெக்ட் முடிஞ்சோன்னா நார்மல் ஆயிடுவாங்க. பட் ஜீன் டோப்பிங் பண்ணோம்னா இட்ஸ் எஃபெக்ட் இஸ் பெர்மனன்ட். அதனால இட்ஸ் வெரி டேஞ்சரஸ். ஸோ வி ஹாவ் டு பி வெரி கேர்ஃபுல் அபவுட் ஜீன் டோப்பிங். இட்ஸ் பெட்டர் நாட் டு டூ தட். இதுக்கு இது ஏன், இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னா போட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்னதான் வந்து ட்ரைனிங் எல்லாமே இருந்தாலும் நேச்சுரல் டேலண்ட்னு ஒன்று இருக்கு ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அந்த நேச்சுரல் டேலண்ட் கொடுக்குற ஜீனை நம்ம வந்து டோப் பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸா அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஜீன் டோப்பிங் உருவாக்கப்பட்டது. தே வாண்டட் டு ப்ரொடியூஸ் சூப்பர் ஹியூமன் அத்லெட்ஸ் பட் லீகலி இட்ஸ் நாட் பெர்மிட்டட் அண்ட் திஸ் இஸ் ஆக்சுவலி எ ஃபெயிலியர். அதுக்கு தான் இந்த ACTN3 gene. ACTN3 gene is a gene that encodes for alpha-actinin-3 protein. It's a protein expressed only inside two muscle fibers, also known as alpha-actinin skeletal muscle. In the gene, it encodes a protein that is important for skeletal muscle. That is the basic principle behind. இதுல வந்து ஒரு common polymorphism இருக்கும். அந்த gene வந்து அந்த polymorphism-த்தை வந்து transform பண்ணி ஒரு ப்ரீமெச்சுவர் ஸ்டாப் கோடான கொடுத்து அந்த ஜீனை அவங்க தே வில் மேக் இட் இன் சச் அ வே ஆர் டோப் இட் இன் சச் அ வே தட் டு லோவர் ஃபாஸ்ட் ட்விட்ச் ஃபைபர் பர்சன்டேஜ். டிசீஸ்ட் கண்டிஷன் வராது, ஆனால் அந்த ஸ்கெலிட்டல் மசில் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அண்ட் தே வில் பி ஏபிள் டு டூ தே வில் பி ஏபிள் டு கிவ் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் இன் ஸ்போர்ட்ஸ். இதுதான் வந்து இந்த ACTN3 ஜீன் அவங்க யூஸ் பண்ணதுடைய ஒரு ரீசன். இல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு டெர்மினாலஜி என்னன்னா ஜீன் ஃபார் ஸ்பீட் அப்படின்னு அதை சொல்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணது இந்த ஜீன், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கேண்டிடேட் ஜீன்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படின்னா ஒரு நல்ல ஸ்போர்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற ஒரு அத்லட்டையும் தி அதர் பர்சனையும் கம்பேர் பண்ணி தே ஃபவுண்ட் அவுட் இந்தந்த ஜீன்ஸ் ஆர் ரெஸ்பான்சிபிள் ஃபார் கிவிங் திஸ் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் or gene for speed. In the ACTN3, they call it as gene for speed. But actually speaking, in the genetic doping or gene doping is not at all good. It leads to certain types of cancer, virus infection, autoimmunization, heart attack and stroke, damage of skeletal muscle and rupture of tendon. So namma vandu nature ku against ah kudukra endha oru procedure me it will spoil our health. In the genetic doping is legally it's not allowed but illegally people do that. Ana idudaiya problem enna na it cannot be reversed back. Once the gene is doped, once the gene is modified, it is as such. திருப்பி பழைய லெவலுக்கு வரணும்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். அதனால எப்பவுமே இட்ஸ் பெட்டர் நாட் டு பிளே வித் திஸ் பயோடெக்னாலஜி. ரிகார்டிங்
examination point of view, when things are written, you can see to it that you express your views together with these basic principles. But normally, altogether, biotechnology is a very good field when handled properly. நம்ம கரெக்டான கரெக்டான பர்பஸஸ்க்கு கரெக்டா நம்ம ஹேண்டில் பண்ணும்போது they are really really useful. இதுல இருந்து you can expect lot of questions and having few basic ideas you can give a very good answering. Thank you. Wish you all the best. Thank you, ma'am.